Hi friends, welcome back to my channel. So இந்த வீடியோல நாம பார்க்க போறது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரெண்டு அறிவு ஜீவன்கள், அதாவது மக்களோட மனசை அப்படியே படிச்சு வச்சிருக்காங்களாம்ப்பா. அந்த ரெண்டு அறிவு ஜீவன்கள் நம்ம அசீமை பத்தி பேசியிருக்கக்கூடிய ஒரு சில இன்சிடென்ட்டை தான் இதுல வந்து பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏங்க நேத்து தான் ஒரு மனுஷனை டார்கெட் பண்ணி 2 நாளா வச்சு செஞ்சுட்டீங்க. காலையில இருந்து அவர் பாட்டுக்கு அவர் லைஃப்பை மெயின்டைன் பண்ணலான்னு பார்த்தா இவங்க எல்லாம் சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப கிளியரா தெரியுது. ஆரம்பிக்கிறாங்க நம்மளோட ஆயிஷா. நேத்து கமல் சார் முன்னாடி அவ்வளோ நக்கல், அவ்வளோ திமிரு, அவ்வளோ பாடி லாங்குவேஜ்லாம் காமிச்சாங்க. சும்மா இருப்பாங்களா, தெரிஞ்சு போச்சு கமல் சார் சப்போர்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்பவே ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். மார்னிங்கே குயின்சி கிச்சனில் நிற்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு என்ன எல்லார் லக்கேஜும் போயிடுச்சு, அவரோட லக்கேஜ் மட்டும் இருக்குது, போய் சொல்ல வேண்டியதானே லக்கேஜ் அனுப்பி வைக்க சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு யார் அப்படின்னோடனே வேறு யார், படைத்தளபதி உங்கள் ஃப்ரெண்டு தான் அப்படின்னோடனே அவங்க சொல்கிறாங்க ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்டு தான், உங்கள் அண்ணா தானே அப்படின்னு சொல்லி கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் லக்கேஜை வச்சா என்ன வைக்கிறனா இவங்களுக்கு என்ன அப்படி ஒரு நம்ம அசீம் மேலே வந்தது அப்படின்னு சொல்ல ஏதாவது ஒரு விஷயத்தில் அவரை வச்சு பேசணும். அதுக்கு ஆயிஷா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இது அப்படின்னு சொல்லலாம். இது இங்கோட நிக்கல, வெளியேவும் திரும்ப தனத்துக்கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க அங்கே போய் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனா தான் ஆரம்பிக்கிறாங்க. என்ன மனுஷன் சத்தத்தையே காணும், காலையில இருந்து என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் என்ன பண்ணா உங்களுக்கு என்ன, சத்தம் போட்டான்னு சொல்றீங்க, சத்தமே இல்லாமல் அவர் வேலையை பார்த்தா சத்தம் இல்லைன்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. உடனே நம்மளோட ஆயிஷா அங்கேருந்து அது இன்னைக்கு மட்டும் தாண்டி நாளையிலேருந்து பாரு பழைய மாதிரி ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கலாச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம தனா சொல்றாங்க, பாரு என்னோட நேம் மட்டும் தான் வந்துகிட்டே இருக்குது அவர் வாயிலேருந்து, தனா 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 அப்படின்ட்டு அந்த இடத்துல சொல்றாங்க. அவர் சொன்னா கரெக்ட் ஆயிருமா, நீ ஏன்டி கம்முனிரு அப்படின்னு ஆயிஷா சீன் போட. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்த உள்ளுக்க கொண்டு வராங்க. ஜனனியும் அமுதவாணனும் நேற்று உட்கார வச்சு அவர் பேசினாரு ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா. அப்போ அவர் அந்த பகடக்காய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணதே அசீம் தான். ஆனால் இப்போ அவங்கக்கிட்ட என்ன பேசியிருப்பாரு, ஆனால் அவங்க என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல, அதனால என்னால் ஜட்ஜ் பண்ண முடியலை. ஆனால் ஆரம்பித்தவரே எப்படி இதை பற்றி பேசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஒருத்தங்க பேசுகிறத காதில் வாங்கலைன்னா கம்முன்னு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கணும். அவர் அங்கே போய் என்ன பேசினா என்ன பேசாட்டினா உங்களுக்கு என்ன, அதை ஒரு இன்சிடெண்ட்டாக கொளுத்தி போட்டால் தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கிளாஷ் வருங்கிற காட்டி எதிர்பார்க்குறாங்க போலுக்கு. ஏன்னா இனிமேல் தனா போயிட்டு ஜனனிட்ட பேசுவாங்க இல்லையா, அப்போ அந்த விஷயங்களை அவங்க வந்து எடுத்து வைப்பாங்க. ஏன்னா தனா ரியாக்ஷன் பார்க்கும்போது அப்படி தான் இருந்தா, ஆமாம் அவர் தானே சொன்னார், அதான் எனக்கும் புரியலை, என்னமோ ஜனனி அவங்கக்கிட்ட மாட்டிக்காமல் இருந்தால் சார் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக அந்த இடத்துல சீன் போட்டு இருந்தாங்க நம்மளோட தனா. ஆயிஷாவுக்கு தேவையில்லாத வேலைகள் எல்லாமே நிறையவே பண்ணிட்டு இருக்காங்க. இதோட முடியலங்க, இன்னும் நிறைய பேசுனாங்க. அது நம்மளோட தனலட்சுமி சொல்றாங்க, நான் எங்க அம்ப வந்து செயல்பட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டு இருக்காரு. கீயை பூட்டினது அவர் தான், ஒழிச்சு வச்சதான் அவர் தானே, அப்புறம் அதெல்லாம் வச்சுட்டு அவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படிங்கும்போது நம்மளோட ஆயிஷா ஒன்று சொல்றாங்க, அவர் சொன்னா கட்டாயமா போவியா, அவர் சும்மா என்னத்தையா ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாரு, அதெல்லாம் காதலியே வாங்கிக்க கூடாது. அதை கேட்டதுமே நம்மளோட தனலட்சுமி ஒன்று சொல்றாங்க, ஆமா நடக்காத ஒரு விஷயத்த சொல்லி நம்ம எல்லாத்தையும் ப்ரூவ் பண்றதை விட சைலண்டா விட்டுட்டு தெரியுதுல, அப்போ ஏன் அப்போ இந்த இன்சிடென்ட் இங்கே வந்து பேசணும், சும்மா ரெண்டு பேருக்குள்ளேயும் நீங்கள் பேசி நீங்களே கொளுத்தி விட்டுட்டு இனிமேல் இந்த ஐடியாவை அப்படியே தூக்கி இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லணும், இதுதான் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு, இல்லை கேமரா முன்னாடி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஆயிஷா ஒன்று சொல்கிறாங்க, ஆமா நீ கவனிச்சியா, எதுக்கு எடுத்தாலும் நம்ம ரெண்டு பேரை மட்டும் தான் சொன்னார், பர்சனல் கிரட்ஜ் அப்படின்லாம் சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கமல் சாரியே பர்சனல் அட்டாக் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுவார், வேணா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல தனலட்சுமி எல்லாத்துக்கும் ஆமா சாமி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. தனலட்சுமி ஒதுங்கி போனால் கேம் உருப்படும். ஆயிஷா கூட இருந்தாங்கன்னா ஷெரீனாவை காலி பண்ணி அனுப்புன மாதிரியே அடுத்தது தனலட்சுமியை அனுப்பிடுவாங்க, அது கண்டிப்பாக தெரியுது. இன்னும் ஒரு சில விஷயங்கள் தனா என்ன சொல்கிறாங்கன்னா, கமல் சார் முன்னாடி எப்படி பேசுகிறாரு பற்றியா, அப்படியே பவ்யமாக எதுவுமே இது இல்லாத மாதிரி அப்படின்னு சொல்ல ஆயிஷா சொன்னா, ஆமாம் வாரத்தில் 6 நாள் அவர் காதே கேட்காது, ஆனால் கமல் சார் முன்னாடி தான் நல்ல எல்லா விஷயத்தையும் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. உடனே தனா சொல்கிறாங்க, ஆமாம் ரைட்டோ தப்போ எந்த விதத்துலையாவது மக்கள் நம்மளை பற்றி பேசணும்னு நினைக்கிறாரு போல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அசீமா அப்படி சொல்கிறாங்கன்னா, தனா நிறைய இடத்துல, நிறைய இல்லை எல்லா இடத்துலையும் அவங்க சண்டை மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு இன்சிடென்ட் அவங்க பேசுகிறத யாரும் கேட்கல அப்படின்னா உடனே சண்டை, கேமரா முன்னாடி என்னை வீட்டுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறது, ஐயோ நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சீனை போடுவாங்க. அதெல்லாம் மக்கள் பொறுத்துக்கணும், அவங்க பண்ணுறதுக்கு பேரெல்லாம் அது கிடையாது. ஆனால் அசீம் வந்து பண்ணால் மட்டும் மக்கள்கிட்ட பேசப்படணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க போல் இருக்கு. அதுக்குள்ள ஆயிஷா விட்ரி அவர் அப்படி தாண்டி அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் கமல் சாரே சொல்லிட்டார்லடி, வெளியே மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதெல்லாம் கட் பண்ணுவாங்க நீங்கள் சொல்ல முடியாது, 24 hours அவங்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்போ யாராலேயும் தப்பிக்க முடியாதுல, பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு அறிவு இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி ஆயிஷா ஒரு வார்த்தையை அந்த இடத்துல விடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தனா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, ஆமாம் வெளியே போயிட்டு ஒவ்வொன்றும் நாங்கள் பண்ணதை காட்டல நீங்கள் பண்ணதை காட்டலன்னு ஒவ்வொன்றும் மாற்றி போட்டு கொடுத்துக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மேலே பேசலாம், அது ஏதோ ஆடு மாடு அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய போட்டியாளர்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கக்கூடிய போட்டியாளர்களாக இருக்கட்டும், அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் தப்பு. ஆனால் அதுவே இவர் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இல்லாமல் ஏன்னு பேசினாலும், என்ன நீ இப்படிலாம் பேசுறேன்னு கொஞ்சம் சத்தமாக பேசினாலும் தப்பாயிரும். இவங்க பண்ணால் நியாயம், அடுத்தவங்க பண்ணால் தப்புப்பா. அதனால் அதை தனா சொல்கிற எல்லாரும் கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தான். அண்ணா சொல்கிறதே நான் விட்டுட்டேன் அப்படின்னா என்னது அப்படின்னா, இல்லை நான் அசீம் அண்ணன் கூப்பிட்றதே விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி தனா சொல்கிறாங்க. அதுக்குள்ள ஆயிஷா இல்லடி அது அவர் வயசுக்கு கொடுக்குற மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை எனக்கு அவரை அண்ணான்னு சொல்கிறதே விட்டுட்டேன், சாருன்னு அப்புறம் கூடுவியா அப்படின்னு சொல்லி ஆயிஷா கேட்குறாங்க. இல்லை அசீம் சொன்னார் இப்படின்னு தான். நேற்றுமே அவருங்க வந்து யார் வெளியே போகணும்னா அசீம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே தெரிஞ்சுது ஓகே ரைட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் இது வந்து இப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அநேகமாக இந்த வாரத்துக்குள்ளே இதுக்கான ஆர்கியூமெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் அசீம் ரசிகர்கள்ட்ட நம்மளோட ஆயிஷா தனாத்தோட பேர் பயங்கரமாக அடிபட்டிருக்கு. கண்டிப்பாக ஆயிஷா நாமினேஷனில் வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. வந்தாங்கன்னா இந்த தடவை வெளியேறதுல எந்த வித மாற்றமும் இல்லைங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இந்த இன்சிடென்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ காய்ஸ்.